Welcome back to our channel, Richus. There are palar kendi kendi special arke samman neshesi kono. Appe inna naamre 10th spice show naarkena Gudalur ground monster ground lata lla. Tappe naamko taayto visheshikala ko ഇപ്പോൾ നമ്മൾ വേസ്റ്റാക്കി വലിച്ചെറിയുന്ന പ്ലാസ്റ്റിക് ബോട്ടിൽസ് വെച്ചിട്ടാണ് ഇത്രയും ഭംഗിയുള്ള ഒരു സ്റ്റാച്ചു ഉണ്ടാക്കിയിട്ടുള്ളത് കേട്ടോ. ഇതിലവർ പറയുന്നത് നമ്മളും വേസ്റ്റാക്കുന്ന ഓരോ സാധനങ്ങൾ വെച്ചിട്ട് നമുക്കും ഇതേപോലത്തെ സ്റ്റാച്യൂസൊക്കെ ഉണ്ടാക്കാൻ പറ്റുന്നതാണ് കേട്ടോ. ഗൈസ്, ഇത് ഫോറസ്റ്റ് ഡിപ്പാർട്ട്മെൻറ്റായി ബന്ധപ്പെട്ടിട്ടുള്ളൊരു സ്റ്റാളായിട്ട് ഇവിടെ പുറത്ത് ചൂരലുകൊണ്ടൊക്കെയാണ് ആനനെ ഉണ്ടാക്കി വെച്ചിട്ടുള്ളത്. അപ്പോൾ നമ്മൾ ഉള്ളിൽ കുറേ കാര്യങ്ങൾ ഉണ്ട്. അപ്പോൾ നമുക്ക് അതൊക്കെ പോയി കാണാം. ഇപ്പോൾ ഒറിജിനൽ ലെപ്പേർഡിൻ്റെ സ്കിന്നി വെച്ചിട്ടാട്ടോ അവരിവിടെ ഈ സ്റ്റാച്ചു ഉണ്ടാക്കിയിട്ടുള്ളത്. ഇന്ത്യയിൽ നിന്ന് ഓസ്കർ അവാർഡിലേക്ക് തിരഞ്ഞെടുക്കപ്പെട്ട അമ്മു പറഞ്ഞ ആനക്കുട്ടിയുടെ സ്റ്റാച്ചു കേട്ടോ ഇവിടെ ഉള്ളത്. ഇവിടെ ഇത് അമ്മൂടെ അമ്മയാണ്, ഇത് അമ്മു ആണ് കേട്ടോ. അപ്പോൾ ഇവർ സ്പൈസസ് കൊണ്ടാണ് ഉണ്ടാക്കിയിട്ടുള്ളത്. இந்த ஸ்டால் வந்து காட்டு நாயக்க பழங்குடியோட பொருட்கள், பொதுவாக பழங்குடியினோட பொருட்கள் எல்லாம் இங்கே வச்சுருக்கிறோம். அதோட சுற்றுச்சூழலுக்கான புத்தகங்கள் அதெல்லாம் வந்து விழிப்புணர்வுக்காக வச்சுருக்கிறோம். நீங்கள் தேன், சாம்பிராணி, இந்த மூங்கில் அரிசி இது மாதிரி காட்டில் நேரடியாக கொண்டு வந்து நேரடி இங்கே விற்பனை பண்ணக்கூடிய பொருட்கள் வந்து இங்கே சேல்ஸுக்கு வச்சுருக்கோம், கண்காட்சிக்கு வச்சுருக்கிறோம். இதுதான் இது பழங்குடியினுடைய பொருட்கள். நன்றி. அப்போ நீங்கள் ஈ ஸ்டாலினை பற்றிட்டு என்ன பரையாள்ளது? ഞങ്ങള് SHE ഗ്രൂപ്പാ, കുച്ചുമുച്ചിൽ നിന്നാണ് വരുന്നത്. പിന്നെ ഞങ്ങളുടെ കയ്യിൽ ഒത്തിരി സാധനങ്ങളുണ്ട്, സ്പൈസസ്,
കോഫി പൗഡേഴ്സ് ചായപ്പൊടി പിന്നെ ഞങ്ങളുടെ സാനിറ്ററി പാഡും ഇത് ഞങ്ങളുടെ ഓൺ മാനുഫാക്ചറിങ്ങാണ് പിന്നെ അതല്ലാതെ മാനുഫാക്ചറിങ് കൺസേണും ഉണ്ട് താങ്ക് യു ഇത് നമ്മുടെ ഗവൺമെന്റിന്റെ കീഴിൽ വരുന്ന സ്കീമിൽ വരുന്ന സ്റ്റാളാണ്. ഇത് അഗ്രീന്റെ കീഴിൽ വരുന്ന നമ്മൾ കെമിക്കൽ ഫ്രീ ആയിട്ടാണ് പ്രൊഡക്ട് ചെയ്യുന്നത്. ജാമുണ്ട്, അതുപോലെ ഹോം മെയ്ഡ് ചോക്ലേറ്റ്സ് ഉണ്ട്, അച്ചാറുണ്ട്. അച്ചാർ തന്നെ നമ്മൾ നാല് ടൈപ്പ് ചെയ്യുന്നുണ്ട്. നെല്ലിക്ക, വെളുത്തുള്ളി, മാങ്ങ, നാർത്തങ്ങ, പിന്നെ തേനുണ്ട്, പിന്നെ വെർജിൻ കോക്കനട്ട് ഉണ്ട് സ്പെഷ്യലായിട്ട്. അതായത് തേങ്ങ പാലിൽ നിന്ന് എടുക്കുന്നത്, അത് ഈ ചെറിയ കുട്ടികൾക്കൊക്കെ ഭയങ്കര യൂസ്ഫുൾ ആയിരിക്കും. പിന്നെ അത് മാത്രമല്ല, നമ്മുടെ ഗ്രൗണ്ട്നട്ട് ഹണി ഉണ്ട്, സ്പ്രെഡ് ഉണ്ട്. ഇതൊക്കെയാണ് നമ്മുടെ ഇപ്പോഴത്തെ സ്പെഷ്യൽ. ഓക്കെ, താങ്ക് യു. ഗൈസ്, ഇപ്പൊ ഇവിടെയും പ്ലാസ്റ്റിക് വേസ്റ്റ് ബോട്ടിൽസ് വെച്ചിട്ട് ഒരു സ്റ്റാച്ചു ഉണ്ടാക്കിയിട്ടുണ്ട് കേട്ടോ. നമ്മള് നേരത്തെ കണ്ടിരുന്നില്ല അവിടെ ഫിഷിന്റെ ഒരു സ്റ്റാച്ചു, അതേപോലെ തന്നെ പ്ലാസ്റ്റിക് വെച്ചിട്ട് വേറെ സ്റ്റാച്ചു ആണ് ഇവിടെ ഉണ്ടാക്കിയിട്ടുള്ളത്. കോടവിനെ പറ്റി നല്ല അഭിപ്രായമാണ്. ഗുഡലൂർ വന്ന് ഒരു വേറെ ടൈം പാസിംഗ് ഒന്നുമില്ല. അപ്പോൾ ഏറ്റവും വന്ന് ടൈം പാസിംഗിന് പറ്റിയ സൂപ്പർ സ്ഥലമാണ്. അപ്പോൾ ഇതിന് വന്നിട്ട് ഇവിടെ ലൊക്കേഷൻ വന്ന് നല്ല ടൂറിസ്റ്റ് ഏരിയ ആണ്. അപ്പോൾ ഇതുവരെയായിട്ട് ഇവിടെ ഇതുവരെ ഒരു അറേഞ്ച്മെൻറ്റ് ചെയ്തില്ല. അപ്പോൾ ആദ്യമായി ഡി എം കെ അമിത് ഷാ ചേഞ്ച് തന്നതാണ്. അപ്പോഴുപോലെ ഉണ്ടായിന് ഇത്രയും ഇതില്ല. ഇപ്പോൾ ഈ പ്രാവശ്യം നല്ല ഉസ്താറായിട്ടുണ്ട്. ജനങ്ങൾ നല്ലതുണ്ട്, എല്ലാവർക്കും കാണാനും നല്ല സുഖമാണ്. ടൈം പാസിംഗ് നന്നായിട്ടുണ്ട്. കുട്ടിയെ കളിക്കാനുള്ളത് എല്ലാ സൗകര്യങ്ങളുണ്ട്. വലിയവർക്കും എൻജോയ് ചെയ്യുന്നുണ്ട്, ചെറിയവർക്കും എൻജോയ് ചെയ്യുന്നുണ്ട്. ഒരു സുഖമുണ്ട്, നല്ല പരിപാടിയാണ്. കോടവിളെ പറ്റി നല്ല അഭിപ്രായമാണ്. ആക്ച്വലി ഇതുതാണ് എൻ്റെ അനേവർക്കും വണക്കം. நான் நம்ம கூடலூர் ஸ்டேஷனில் எஸ்ஐயாக இருக்கேன். நான் இப்போ இங்கே போஸ்டிங் வாங்கி ஒரு 3 மந்த்ஸ் தான் ஆகுது. நான் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக இங்கே சென்னையில் இருந்தேன். நான் சென்னை கல்ச்சரை பார்த்துட்டு இங்கே நம்ம நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் இந்த கூடலூர் ரொம்பவே டிஃப்ரெண்ட், ரொம்பவே டிஃப்ரெண்ட்னா ரொம்பவே நல்லா இருக்குது. சென்னையில் ஒரே ரஷ்ஷாக அந்த கிளைமேட்டு, அந்த பொல்யூஷனு, அதை பார்த்துட்டு நம்ம நீலகிரி டிஸ்ட்ரிக் டோட்டலாக ஒரு கான்ட்ராஸ்டானது, ரொம்பவே நல்லா இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி இந்த கோடை விழா வந்து ஒரு இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக நடத்த நான் எதிர்பார்க்கவே இல்லைண்ணா. நான் என்னோட ஃபஸ்ட்டு போஸ்டிங் இங்கே தான் கூடலூர் தான். ஒரு இதுக்கு முன்னாடி நான் நிறையா பந்தோஸ் பார்த்துருக்கேன், நிறைய இதுவுமே பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே இந்த ஒரு கோடை விழா இவ்வளோ பிரம்மாண்டமாக, இவ்வளோ குழந்தைங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக, இவ்வளோ சூப்பராக இருக்கும் நான் எதிர்பார்க்கல. ரொம்பவே நல்லாயிருக்கு. எங்களுக்கு எல்லாரோட சப்போர்ட்டும் நல்லா கிடைக்குது. ஒரு எங்களுக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்தும் சரி, ஒரு ப்ரெஸ்லேருந்தும் சரி, இப்போ உங்களை மாதிரி ஒரு யூடியூப் சேனலும் சரி, ஈவன் பப்ளிக் சரி, குழந்தைங்களும் சரி, எல்லாரோட சப்போர்ட்டும் ரொம்பவே நல்லா கிடைக்குது. அதுவே ஒரு ரொம்ப ஒரு பிளஸ்டான விஷயம். இந்த இது இந்த மக்கள் பேசுகிற இது, இந்த பழகிற விதம், இது எல்லாமே பிளெயின்ஸ்லேயும் சரி, நம்ம
இங்கே சென்னை டிஸ்ட்ரிக் அந்த மாதிரி சரௌண்டிங்லையும் சரி எதுவுமே கிடைக்க வாய்ப்பே இல்லை. இவ்வளோ க்ரௌட் கேதரிங் அரௌண்ட் எப்படினாலும் இங்கே ஒரு லேக்ஸ் கணக்கில் அந்த இதில் அந்த க்ரௌட் இருக்கும். அந்த க்ரௌட் இருந்தும் இப்போ வரைக்கும் ஒரு அஃபென்ஸ் ஒரு க்ரைம் எதுவுமே கம்மிட் ஆகலை. அவ்வளோ ஒரு வெல் ஒரு டிசிப்ளினான க்ரௌடு ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த கோடை விழா போன வருஷம் எப்படி இருக்குன்னு தெரியல, இந்த வருஷம் நான் பார்க்குறதுக்கு என் கண்ணுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அதுவும் இந்த குட்டி பொண்ணோட ஒரு இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. Thank you sir, thank you so much. நீங்க இதெல்லாம் பாத்தீங்களே எப்படி இருக்கு? குடலூர்ல இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பரவாயில்ல, எல்லாருமே கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. 10 வருஷமா இது மேலே மேலே கொண்டு போகிறதுக்கு வாழ்த்துக்கள். பதவிக்கு குடும்பத்தோடு வந்து எல்லாரும் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நல்லா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ், நல்லா இருக்கு. எப்படிமா இருக்கு, ஜாலியாக இருக்கா? நல்லா என்ஜாய் பண்ணேன். அந்த ஜெயிண்ட் வில்லெல்லாம் போகும்போது நல்லா என்ஜாயாக இருந்துச்சு. எல்லாரும் போகும்போது நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. வீடியோ வாங்கிட்டு கூடுதல் விசேஷமாய் அடுத்த வீடியோ காணாம். பை பை.